In the previous classes, we were discussing about some of the polarization concepts. In continuation of the concepts, today we will be discussing about dichroism and the Huygens principle related to it. In the earlier, it was considered that the light waves are electromagnetic in nature. The electromagnetic nature was developed on later stages. And we'll be seeing about, in today's lecture, we'll be discussing about dichroism and Huygens principle and its explanation. In the electromagnetic spectrum, we are discussing about the visible spectrum. Wavelength varies from 4000 to 7000 angstrom unit. While discussing about the polarization of light, the plane polarized light, so I'm making a smaller revision, then we are going for the next stage. Regarding the polarization of light, the polarization can be produced by reflection, selective absorption, then double refraction, and also by scattering. And we were discussing about the double refraction in detail also. And in these, there are three types of polarization. One is plane polarization, another one is circular polarization, then the third one is elliptical polarization. You see that the materials, the devices, are nothing but a transparent materials or glass prisms, as it can be seen in the screen. These are the materials that are widely used, and we'll be seeing about those material, what the materials which are used. Generally, when we say about the polarization, the vibrations of light will be in all directions. Now we are restricting ourselves to one of the direction. அப்போ இதை வந்து தலைவிளைவை வந்து நம்ம தமிழில் சொல்லணும்னா தலைவிளைவு. தலைவிளைவு வந்து ஒளி பயணிக்கும் போது ஒளியின் பயணிக்கும் திசையில் அதில் இருக்கிற அந்த துகள்களோட அதிர்வுகள் செங்குத்தாக இருக்கும். அதே மாதிரி பயணிக்கும் திசை எல்லா திசைகளிலும் பயணிக்கும். நாம் ஏதாவது ஒரு கருவியை பயன்படுத்தி எல்லா திசைகளிலும் பயணிக்கும் அந்த ஒளியை நாம ஒரே திசையில பயணிக்க வைக்கிறோம். வைப்ரேஷன்ஸ், அதே மாதிரி அதுல இருக்கிற வைப்ரேஷன்ஸ் அதிர்வுகள் ஒத்த திசையில் இருக்கிற மாதிரி நம்ம பண்ண போறோம். இதுதான் வந்து தலைவிளைவு. அப்போ போலரைசேஷன் வந்து வி கேன் மேக் இட் பை செலக்டிவ் அப்சார்ப்ஷன் சொன்னோம். தேர் ஆர் நம்பர் ஆஃப் கிறிஸ்டல்ஸ் விச் அப்சார்ப் மோர் லைட் பை தி இன்சிடென்ட் வென் இட் இஸ் இன்சிடென்ட் ஆன் ஒன் அனதர், சோ தட் த லைட் ப்ராபகேட்டிங் த்ரூ தி மெட்டீரியல் வில் பி போலரைஸ்ட். திஸ் அனிசோட்ரோபி இன் அப்சார்ப்ஷன் இஸ் கால் டைக்ரோயிசம். When we say about the isotropy and anisotropy, isotropy means if I have a material, I am going to pass the light in the material, then light behaves in uniform in all direction. It is called isotropic, which means same behavior. Anisotropy means it will have different behavior. So when it travels in one direction, it will behave, and in if I am going to have an another direction, the light will behave in different phenomena, different manner. So there are several natural occurring dichroic material, and the commercial occurring materials are polarized, which polarize by selective absorption. So when we say about the dichroism, this is a property of some of the crystals or solutions. It may be a crystalline material or solutions by absorbing one of the plane polarized light. So if I have a substance material, suppose for example I have a crystalline material, when I pass the plane polarized light, it can absorb it. It can be either a solid material or it can be a liquid. So materials which have different absorption for perpendicular incident planes are said to be dichroic. So it will have different incident. So the mineral tourmaline is the best known material which is available in natural. Then they refers to the silicate tourmaline. They refers to the silicate glasses. It has unique optic axis. அப்போ இயற்கையாகவே இந்த டோர்மலைன் அப்படின்ற கிறிஸ்டலுக்கு வந்து இந்த தலைவிளைவை உருவாக்கும் பண்பு இயற்கையாகவே இருக்கு. அப்போ தலைவிளைவை உருவாக்கும் பண்பு அப்படின்றது இப்போ அந்த எந்த ஒரு கருவியாக இருந்தாலும் இப்போ இயற்கையாகவே டோர்மலைன் அப்படின்ற ஒரு கிறிஸ்டலுக்கு அந்த பண்பு இருக்கு. அதுக்கு ஆப்டிக் ஆக்சிஸ் இருக்கு. யூனிக் ஆப்டிக் ஆக்சிஸ் அப்படின்னா ஓரச்சு. இப்போ ஆப்டிக் ஆக்சிஸ் அப்படின்றது தட் வில் பி டிஸ்கிரைபிங் ஹியர். இட் இஸ் அ ப்ராப்பர்டி வேர் த லைட் வில் ஹேவ் பிஹேவ் இன் ப்ராப்பர் மேனர். இப்போ பாருங்க, இட் வில் ஒபே
ஆல் தி ப்ராப்பர்டிஸ். ஸோ அப்போ அது வந்து ஆப்டிக் ஆக்சஸ் சொல்றோம், ஒளி அச்சு. ஒளி அந்த திசையில பயணிக்கும் போது அது எல்லா விதமான பண்புகளையும் பின்பற்றும். அப்ப ஒளியின் பண்புகளை பின்பற்றும்னா நேர்கோட்டில் செல்லும், ரிஃப்ளெக்ஷன், ரிஃப்ராக்ஷன், டைஃப்ராக்ஷன். அப்போ இந்த ஆப்டிக் ஆக்சஸ்ன்றது. ஸோ எ டோர்மலைன் கிறிஸ்டன் ஆஸ் எ யூனிக் ஆப்டிக் ஆக்சஸ். இந்த இயற்கையாகவே கிடைக்கிற ஒரு டோர்மலைன் கிறிஸ்டலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒளி அச்சு இருக்குது. ஸோ எ கிறிஸ்டல் விச் ஹாஸ் எ யூனிக் ஆப்டிக் ப்ராப்பர்ட்டி அண்ட் எனி எலக்ட்ரிக் ஃபீல்டு வெக்டர் இஸ் பர்பண்டிகுலர் டு தி ஆக்சஸ் அண்ட் இட் இஸ் ஸ்ட்ராங்லி அப்சர்வ். அப்போ இந்த ஒளி அச்சு அப்படின்றது ஒளி பயணிக்கும் திசைக்கு செங்குத்தா இருக்கும்போது அது பயணிக்கும் திசையில என்ன பண்ணும், இப்போ பர்பண்டிகுலர் டைரக்ஷன்ல இருக்கிறதெல்லாம் பயணிக்கும். அப்போ இட் கேன் அப்சர்வ் இன் ஒன் டைரக்ஷன். ஸோ திஸ் இஸ் கால் எ டோர்மலைன் கிறிஸ்டல். இப்போ இந்த ஃபினாமினா வந்து டோர்மலைன் கிறிஸ்டல்ல இருக்குது. இப்போ லா ஆஃப் மலூஸ், வென் எ செகண்ட் போலரைசர் ரொட்டேட்டர், இப்போ நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் ஒரு டோர்மலைன் கிறிஸ்டல்ல வச்சிடறேன். இப்போ வச்சுட்டு இதுல லைட் பாஸ் பண்றேன், ஐ எம் கோயிங் டு பாஸ் தி லைட், இட் கேன் rotate it. அப்போ பாருங்க, so I am going to rotate it. When I am going to have a tourmaline crystal, இது உள்ள வரப்போறது வெளியே வரப்போகுது போலரைஸ்டா வரப்போகுது. So according to the Malus law, I can have another crystal where I can also rotate this. அப்போ பாருங்க இந்த ஆப்டிக்கல் ஃபினாமினாவை நம்ம லா ஆஃப் மலூஸ்ல சொல்ல முடியும். இந்த ப்ரீவியஸ் லெக்சர் we have also described about the Malus law. So these are the polaroids are some of the examples. அப்போ பாத்தீங்கன்னா இந்த எக்ஸாம்பிள்ஸ்க்கு சன் கிளாசஸ் இதெல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ தீஸ் ஆர் தி சம் ஆஃப் தி எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ். ஸோ இஃப் யூ சீ தட் வென் ஐ எம் கோயிங் டு ஹாவ் எ வைப்ரேஷன், இப்போ அந்த வைப்ரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சர்க்குலர் வைப்ரேஷன்ஸ் இருந்ததுன்னா இந்த பர்பண்டிகுலர் வைப்ரேஷன் வில் பி அலாங் ஒன் ஆஃப் தி ப்ராபகேஷன் டைரக்ஷன். இப்போ பாருங்க இதில் பயணிக்கும் திசை அப்படின்றது மேலேயும் கீழே இருக்கு. யூ கேன் சி தட் இட் இஸ் அ வேவ் ஃபினாமினா. இப்போ பச்சை கலர்ல இருக்கு பாருங்க, கிரீன் கலர் வேவ் வராம இருக்கு. பட் யூ சீ தட் தி பர்பண்டிகுலர் வில் பி அலாங் ஒன் பர்பண்டிகுலர் டைரக்ஷன். அப்போ அப் டவுன் அந்த மாதிரி மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ திஸ் இஸ் அபவுட் தி டைக்ரோயிக் மெட்டீரியல் அண்ட் பர்பண்டிகுலர் வைப்ரேஷன்ஸ் ஃபார் எ போலரைஸ்ட் மெட்டீரியல். ஸோ இன் திஸ் பிளியோகோரிசம் குரோயிசம் அப்படின்னு இருக்குது. இது என்னன்னா பிளியான் அப்படின்னா கலர், இது வந்து கிரீக் வேர்ட்ல மோர் கலர் அப்படின்னு அர்த்தம். இது ஆப்டிக் ஆக்சஸ்ல. இப்போ நம்ம வந்து செலக்டிவ் அப்சார்ப்ஷன் சொல்லியிருக்கோம், போலரைசேஷன் கேன் பி ப்ரொடியூஸ்ட் பை செலக்டிவ் அப்சார்ப்ஷன். அப்போ மல்டிபிள் கலர் வர்றது அப்படின்றதான் பிளியோக்ரோயிசம் குரோயிசம்னு சொல்றோம். ஸோ பிளியோக்ரோயிசம் இஸ் அ கிரீக் ஃபினாமினா வேர் ஐ எம் டிஃபைனிங் இட் ஆஸ் மோர் கலர் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா வைப்ரேஷன்ஸ் வெவ்வேறு பிளேன்ஸ்ல வரும்போது இதை பிளியோக்ரோயிசம் அப்படின்னு சொல்றோம். ஸோ திஸ் இஸ் இட்ஸ் ஃபவுண்ட் இன் யூனியாக்சியல் கிறிஸ்டல். அப்போ யூனி ஆக்சியல் கிறிஸ்டல் ஆக்சிஸ் அப்படின்னா அச்சுன்னு அர்த்தம். யூனி அப்படின்னா ஒன்று, யூனி ஆக்சியல் அப்படின்னா ஓர் அச்சு படிகங்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரே ஒரு ஆப்டிக் ஆக்சிஸ் மட்டும்தான் இருக்கும், யூனி ஆக்சியல். ஸோ திஸ் கண்டெய்ன்ஸ் ஒன்லி ஒன் ஆப்டிக் ஆக்சிஸ். அப்போ ஓர் அச்சு படிகங்களும் ட்ரைக்ரோயிசம் இருக்கு, பை ஆக்சியல் கிறிஸ்டல் இருக்கு, டூ ஆப்டிக் ஆக்சிஸ் இருக்கும். ஸோ தீஸ் ஆர் சம் ஆஃப் தி ஃபினாமினாஸ் தட் கேன் பி எக்ஸ்பிளைன். அப்போ when ordinary light is incident on a crystal exhibiting ஒரு நம்ம ஒரு படிகம் வச்சிருக்கிறோம், இந்த படிகத்து மேல பட போகுது டபுள் ரிஃப்ராக்ஷன் வரப்போகுது, ஐ கேன் கெட் டபுள் ரிஃப்ராக்ஷன். அப்போ டபுள் ரிஃப்ராக்ஷன்ல இரட்டை விலகல் அடையும். இன் தி ப்ரீவியஸ் கிளாஸஸ் வி டிஸ்கிரைப் ஆவது தி டபுள் ரிஃப்ராக்ஷன். ஸோ தி இன் தி ப்ரீவியஸ் கிளாஸஸ் வி டிஸ்கஸ் தட். ஸோ வென் ஆர்டினரி லைட் இஸ் இன்சிடென்ட் ஆன் தி கிறிஸ்டல் எக்ஸிபிட்டிங் டபுள் ரிஃப்ராக்ஷன் த லைட் இஸ் ஸ்பிளிட் இன் டூ டூ போலரைஸ்டு காம்பனன்ட். அப்போ என்ன ஆயிடுது, இரட்டை விலகல் அடையுது. ஒன்று சாதாரண கதிர்கள் ஆர்டினரி ரே அண்ட் அனதர் இஸ் அண்ட் எக்ஸ்ட்ராடினரி ரே, ஸோ வைப்ரேட்டிங் இன் மியூச்சுவலி பர்பண்டிகுலர் பிளேன்ஸ். ஸோ கிறிஸ்டலைன் மெட்டீரியல்ஸ் கேன் ஹாவ் டிஃப்ரெண்ட் இண்டிசஸ் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் இன் டிஃப்ரெண்ட் கிறிஸ்டலோகிராஃபிக் டைரக்ஷன்ஸ். அப்போ இந்த யூனியாக்சல் பை ஆக்சல் கிறிஸ்டல்ஸில் என்ன ஆகும், டிஃப்ரெண்ட் இண்டிசஸ் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் அப்படின்னா இந்த ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ரிஃப்ராக்ஷன் இருக்குது, ஒளிவிலகல் எண் அப்படின்றது ஒவ்வொரு திசைகளிலும் அப்போ மாறக்கூடியது. கிறிஸ்டல் பிலாங்கிங் டு தி ஹெக்சகனல், டெட்ரகனல், ராம்பஹெட்ரல் இந்த மாதிரி ஒரு படிக உட்பொருள யூனியாக்சியல் கிறிஸ்டல்ஸ்ல டிஃப்ரெண்ட் கிறிஸ்டலைன் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும்போது இட் கேன் ஹாவ் த சேம் இட் கேன் ஹாவ் தி ஃபினாமினா. பாருங்க, கேன் சே த செவன் கிறிஸ்டலோகிராஃபிக் சிஸ்டம்ஸ், இதில் வந்து கியூபிக் இருக்கு, டெட்ரகனல், ஆர்த்தோராம்பிக், ஹெக்சகனல், ட்ரைக்ளினிக், மோனோக்ளினிக், ராம்பஹெட்ரல். இப்போ இந்த செவன் கிறிஸ்டல் சிஸ்டத்தில் ப்ரிமிட்டிவ் சிஸ்டத்தில் different types of
மெட்டீரியல்ஸ் கேன் எக்ஸிபிட். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பர்டிகுலரா ஹெக்சகனல், டெட்ரகனல் ஆர் ராம்பஹெட்ரல். இப்போ பாருங்க, ஹெக்சகனல், டெட்ரகனல் ஆர் ராம்பஹெட்ரல். இப்போ இந்த செகண்ட் இருக்கிற டெட்ரகனல், நாலாவது இருக்கிற ஹெக்சகனல், அடுத்து ராம்பஹெட்ரல், இந்த டைப் ஆஃப் கிறிஸ்டல்ல மட்டுமே இந்த ஃபினாமினா இருக்கு. ஸோ இஃப் யூ சே தட் டபுள் ரிஃப்ராக்ஷன், இப்போ பாருங்க டபுள் ரிஃப்ராக்ஷன்றது, ஐ ஹவ் ஷோன் எ பிக்சர் ஆன் தி லெஃப்ட் சைட், யூ சீ தட் தி கியூப்ஸ் ஆர் clearly seen in the graph sheet. When we place some of the crystal, you can see some of the double refraction. அப்போ பாருங்க இந்த இடத்த, you can see, I'll show the double refraction. You can see this. Here, I can see a double refraction. அப்போ whereas, in the outside area, you see this. Here, I have only a single image. So, you can see that clearly, here I am having only a clear image, whereas if I place some of the crystal, I can clearly see the double refraction. இப்ப பாருங்க இந்த இடத்தாண்ட ஒரு கிராப் ஷீட் மேல இந்த ஒரு கால்சைட் கிறிஸ்டல் வச்சிருக்கேன், டபுள் ரிஃப்ராக்ஷன் இருக்கிறது. இதுல மொழியா பார்க்கும்போது எனக்கு அந்த கிராஃபோட இமேஜ் தெளிவா ஒரே ஒரு கோடு தெரியுது பாருங்க. ஆனா இந்த சிகப்பு வட்டம் போட்டிருக்கிறேன் பாருங்க, அதுக்குள்ள பண்ணும்போது என்ன தெரியுது, எனக்கு ரெண்டு ரெண்டு கோடா தெரியுது பாருங்க, கலங்களா இருக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு கோடா தெரியுது. அப்ப என்ன ஆகுது, இந்த இடத்தாண்ட டபுள் ரிஃப்ராக்ஷன் நடக்குது. அப்போ இந்த டபுள் ரிஃப்ராக்ஷன் தான் நம்ம என்ன யூஸ் பண்ண போறோம், போலரைசரா யூஸ் பண்ண போறோம். அப்போ இந்த மாதிரி இருக்கிற சாம்பிள்ஸ்க்கு, டபுள் ரிஃப்ராக்ஷன் இருக்கிற சாம்பிள்ஸ்க்கு, வி கேன் டெஃபினெட்லி ஹாவ் இட் ஆஸ் எ போலரைசர். யூ சி தட் இன் தி ஏர்லியர் this double refraction, it is coming simply it as a wave, whereas when it is polarized light, appo the vibrations will be along all the direction, it will be having a double refraction which will have vibrations along one perpendicular direction. So light traveling through such an anisotropic medium, isotropic appadina ella திசைகளிலும் அதனுடைய பண்புகள் ஒண்ணா இருக்கும், ஆனா இங்க அனிசோட்ரோபி அப்படினு சொல்றோம். அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கும் வெவ்வேறு திசைகளில் பயணிக்கும் போது என்னாகும், வெவ்வேறு பண்புகள், ஒளியின் பண்புகள் இருக்கும். அது பேர் தான் அனிசோட்ரோபிக் மீடியம் அப்படின்னு சொல்றது. ஸோ ஐசோட்ரோபிக் அப்படின்னா ஒரு படிகத்திற்கு எல்லா திசைகளிலும் ஒளியின் பண்புகள் ஒரே மாதிரியாக இருந்தால் அது ஐசோட்ரோபிக். இது அனிசோட்ரோபிக் அப்படின்னா வெவ்வேறு திசைகளில வெவ்வேறு பண்புகள் இருக்கும். ஸோ வி ஆர் ஹேவிங் அனிசோட்ரோபிக் கிறிஸ்டல், சரியா? ஸோ வென் வி ஆர் ஹேவிங் வென் லைட் டிராவல் த்ரூ சச் அன் அனிசோட்ரோபிக் மீடியம், இட் கேன் ஹாவ் டபுள் ரிஃப்ராக்ஷன். அப்போ இரட்டை விலகல், அப்போ இரட்டை விலகல் அடையுதுனால என்ன அர்த்தம், ஆர்டினரி எக்ஸ்ட்ராடினரியா ரெண்டு ரேவா பிரியுது. அப்படின்னா இது வெவ்வேறு திசைகளில் பயணிக்கும் போது வெவ்வேறு பண்புகளை இருக்கும். த ரே வித் எலக்ட்ரிக் ஃபீல்டு வைப்ரேட்டிங் perpendicular to the optic axis is called ordinary ray. இரட்டை விலகல் அடையலாம். அப்போ இரட்டை விலகல் அடையும் போது the ray with the electric field which is perpendicular to the optic axis, அப்போ ஒளி அச்சுக்கு செங்குத்தா இருக்கிறது என்னது, சாதாரண கதிர்கள், ஆர்டினரி ரே. ரே வித் இட்ஸ் எலக்ட்ரிக் ஃபீல்ட் வைப்ரேட்டிங் பர்பண்டிகுலர் டு தி ஆப்டிக் ஆக்சிஸ், அப்போ ஒளி பயணிக்கும் திசைக்கு என்னவா இருக்க போகுது, செங்குத்தா இருக்கிறது, ஆர்டினரி ரே. அதுக்கு அதே மாதிரி ஆர்டினரி ரே வந்து இட் ஒபேஸ் ஆல் ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ரிஃப்ராக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ த ரே விச் வைப்ரேட்ஸ் பேரலல் அப்படின்னு சொல்றோம். அப்போ பேரலல் அப்படின்னா அதுக்கு ஹாரிசான்டலா இருக்கலாம். அப்போ பேரலா இருக்கும்போது இட் இஸ் கால் எக்ஸ்ட்ராடினரி ரே, ரைட்? நெக்ஸ்ட் இப்ப பாருங்க, இந்த கிறிஸ்டல்ஸ் அப்படின்றது பயர்ஃபிரிஞ்சன் கிறிஸ்டல்ஸ்ன்றது இந்த மாதிரிதான் படிகங்கள்ன்றது, கால்சியம் கார்பனேட் அந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி படிகங்கள். இது ஐஸ்லாண்ட் ஸ்பார் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, கால்சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒன் ஆஃப் தி ஓர், ஒரு மைனிங் ஓர்ஸ்ல கிடைக்குது. இது வந்து ஒரு டைப் ஆஃப் சால்ட் தான். இது பாருங்க, ஓர் இப்ப ஆப்டிக் ஆக்சிஸ் இருக்கு, ஒளி அச்சு மேல் திசையில இருக்கு அப்படின்னா ஆர்டினரி ரே அதற்கு செங்குத்தா இருக்கும். இப்ப நான் ஒளி பயணிக்கும் திசையானது, இஃப் ஐ கன்சிடர் தி இன்சிடென்ட் ரே இன் ஆரஞ்சு கலர், தி ஆப்டிக் ஆக்சிஸ் வில் பி பர்பண்டிகுலர் அப். அதே மாதிரி ஆர்டினரி ரே வில் பி பர்பண்டிகுலர் கிரீன், whereas extraordinary ray will be horizontal or parallel. அப்ப என்ன ஆகும், அது ஒளியின் திசையிலே பயணிக்கும். இப்ப நம்ம என்ன சொல்லிட்டோம், ஒளி அச்சு இருக்கிறத பத்தி சொல்லிட்டோம். ஆப்டிக் ஆக்சிஸ், ஸ்டார்ட் தி கிளாஸ்.
light traveling through such an isotropic medium can exhibit double refraction. அப்போ இந்த இரட்டை விலகல் இந்த மாதிரி ஓரச்சு படிகம் ஈரச்சு படிகம் இருக்கிற எல்லா விதமான படிகங்கள் இருக்கிற இயற்கையாவே இருக்கிறது இருக்குது படிகங்கள். அதே மாதிரி நம்ம செயற்கையா இருக்கக்கூடிய படிகங்கள் கூட இருக்குது, கிறிஸ்டலைன் மெட்டீரியல் இருக்குது, நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்குது. அப்போ இந்த டைப் ஆஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இரட்டை விலகலுக்கு பயன்படுத்தலாம். அப்போ ஆர்டினரியே எக்ஸ்ட்ராடினரியா பிரியும். இப்ப பாருங்க, இப்போ ஆப்டிக் ஆக்சிஸ் எடுத்தனா இந்த மாதிரி ஐஸ்லாண்ட் ஸ்பார், இந்த மாதிரி கால்சியம் கார்பனேட், நிறைய நேச்சுரல் அக்கரிங் கிறிஸ்டல்ஸ் இருக்குது. அப்ப ஓரச்சு படிகத்துல ஆப்டிக் ஆக்சிஸ் அப்படின்றது இந்த சிகப்பா இருக்கு இல்லையா, இப்போ இது ஒரே ஒரு திசையில் பயணிக்கும். அதே மாதிரி இந்த ஆர்டினரி ரே அப்படின்றது இட் வில் பி பர்பண்டிகுலர் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ யூனியாக்சியல் கிறிஸ்டல்ல ஓரச்சு ஒரே ஒரு ஒளி அச்சு மட்டுமே இருக்கும், அப்போ ஆப்டிக் ஆக்சிஸ் மட்டும் இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் குவாட்ஸ், கேடிபி எல்லாம் சொல்றோம். அப்போ ஆர்டினரி ரே எக்ஸ்டாண்டர்ட் ட்ராவல் பண்றது. அதே மாதிரி பையாக்சியல் கிறிஸ்டல்ஸும் இருக்குது. இப்ப பாருங்க, யூனியாக்சியல் கிறிஸ்டல்ல உள்ள வரும்போது ஆர்டினரி எக்ஸ்ட்ராடினரியா பிரிஞ்சிருது. அப்ப பாருங்க, இப்ப உள்ள வரும்போது ஒளி எல்லா திசைகளிலும் அதிர்வு எண்ணெய் வைப்ரேஷன்ஸ், தி வைப்ரேஷன்ஸ் வில் பி இன் ஆல் பர்பண்டிகுலர் டைரக்ஷன். அதோட அதிர்வு அப்படின்றது எல்லா திசைகளிலும் இருக்கும். அது உள்ள போகும்போது ரெண்டே ரெண்டு திசையில மட்டுமே இருக்கும். அப்ப ஆர்டினரி ரே எக்ஸ்ட்ராடினரி அந்த ரெண்டுமே பிரியும் போது ஒளியின் திசையோட ஒளி அச்சு அந்த ஆப்டிக் ஆக்சிஸ் இருக்கு இல்லையா அதுக்கு பர்பண்டிகுலரா இருந்தா அது ஆர்டினரி ரே. எக்ஸ்ட்ராடினரி ரே வந்து இட் வில் பி ஹாரிசான்டல் டு தி ஆப்டிக் ஆக்சிஸ். அப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது நம்ம கால்சைட் சொன்னோம், கேடிபி சொன்னோம், பொட்டாசியம் டைஹைட்ரஜன் பாஸ்பேட், குவார்ட்ஸ், இதெல்லாம் இந்த படிகங்கள் இயற்கையா இருக்கக்கூடிய படிகங்கள் இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ இந்த யூனியாக்சியல் கிறிஸ்டல்ல ஓரச்சுல பாசிட்டிவ் யூனியாக்சியல், நெகட்டிவ் யூனியாக்சியல் இருக்குது. அப்போ ரெண்டு விதம் இருக்குது. இதுதான் வந்து ஹைஜன் தியரியில நம்ம என்ன சொல்றோம், ஒரே ஒரு ஆக்சிஸ் இருக்குது ஆக்சஸ், இந்த ஆக்சஸ் இருக்கு இல்லையா. இப்ப பாருங்க, இந்த ஆக்சிஸ் ஆப்டிக் ஆக்சிஸ், இதுக்கு பர்பண்டிகுலரா இருக்கிறது ஆர்டினரி எக்ஸ்ட்ராடினரி ரெண்டா பிரியும். இப்ப பாருங்க, இதே மாதிரி பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் யூனியாக்சியல். அப்போ ஓரச்சு படிகத்தையே நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டா ரெண்டு விதமான படிகங்களா பிரிக்கலாம். என்னன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்ற யூனியாக்சியல் கிறிஸ்டல்ஸா பிரிக்கலாம். அப்போ அந்த ஆர்டினரி ரே எக்ஸ்ட்ராடினரி ரே இந்த ஸ்பெரிக்கல் வேவ் சர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, இப்ப இந்த லைட் பயணிக்கும் திசை இருக்குது ஸ்பெரிக்கல் வேவ் சர்ஃபேஸ், இந்த பயணிக்கும் திசையானது ஒளி வட்டம்னு சொல்லுவாங்க. ஒளி வந்து அந்த ஸ்பெரிக்கல் வேவா போகும்போது அந்த ஒளி வட்டம், அப்போ அந்த ஒளி வட்டம் ஆர்டினரி ரேக்கும் எக்ஸ்ட்ராடினரி ரேக்கும் இல்ல திசை வேகத்தை பொறுத்து அமையும். இப்ப பாருங்க, ஆர்டினரி ரேன்றது வெளியே இருக்குது, எக்ஸ்ட்ராடினரி ரே வந்து உள்ள இருக்குது. அப்போ இது வந்து பாசிட்டிவ் யூனியாக்சியல். இப்போ ஒருவேளை எனக்கு ஆர்டினரி ரே வந்து ஸ்பெரிக்கல் வேவ் ஃப்ரண்ட் உள்ள இருந்து அதோட எக்ஸ்ட்ராடினரி அவுட் சைட்ல இருந்தா இட் இஸ் நெகட்டிவ் யூனியாக்சியல். அப்போ இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், ஒரு தியரி படி சொல்றோம், அதுதான் வந்து ஹைஜன் தியரி. அப்போ வென் லைட் இஸ் ப்ராபகேட்டிங் த்ரூ யூனியாக்சியல் கிறிஸ்டல் த வேவ் ஃப்ரண்ட், இப்போ ஒரு ஓரச்சு படிகம் இருக்குது, யூனியாக்சியல் கிறிஸ்டல் இருக்கு, இந்த ஒளியானது இப்படி பயணிக்க போகுது, இது என்ன ஆகுது ஆர்டினரி எக்ஸ்ட்ராடினரி ரெண்டா வெளியே வரப்போகுது. சரி, முதல்ல என்ன விஷயம் அப்படின்னா இதுல ரெண்டு கேஸ் இருக்குது. விஓ அப்படின்றது வெலாசிட்டி ஆஃப் ஆர்டினரி ரே அப்படின்னு சொல்ல போறோம். அப்போ வெலாசிட்டி ஆஃப் ஆர்டினரி ரே அப்படின்றது இப்ப பாருங்க, இப்போ வெலாசிட்டி கேஸ் ஒன் அப்படின்றது வெலாசிட்டி ஆஃப் ஆர்டினரி ரே. அப்போ ஆர்டினரி ரேவோட திசை வேகம் அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரி விட அதிகமா இருக்கும். இப்ப இதுக்குதான் நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன், இப்ப பின்னாடி பாருங்க, இந்த எடுத்தாண்ட பாருங்க, இந்த ஆர்டினரி ரேவோட சர்ஃபேஸ், இந்த சர்ஃபேஸ் இருக்கு இல்லையா, இதனோட திசை வேகம் முன்ன நோக்கி போகுது. அப்போ ஃபர்ஸ்ட் ப்ரீவியஸ்ல ஆர்டினரி ரேவோட வெலாசிட்டி எக்ஸ்ட்ராடினரி ரேவோட அதிகமா இருந்தா இட் இஸ் தி ஃபர்ஸ்ட் கேஸ், அப்ப பாசிட்டிவ் யூனியாக்சியல் கிறிஸ்டல். அப்ப நெகட்டிவ் யூனியாக்சியல் கிறிஸ்டலுக்கு என்ன இருக்க போகுது, இதுல இருந்து அப்படியே ரிவர்ஸ்ல தான் இருக்க போகுது, என்ன இருக்க போகுது. சோ இன் திஸ் கேஸ் தி ஸ்பெரிக்கல் வேவ், அப்போ த ஸ்பெரிக்கல் வேவ் ஃப்ரண்ட் டியூ டு தி ஆர்டினரி, அப்போ ஆர்டினரி எக்ஸ்ட்ராடினரி நல்லா சர்க்குலர் இருக்கும், அதுக்கு உள்ள இருக்கும் பாசிட்டிவ், அப்போ பாசிட்டிவ் ஒன்னு. ரெண்டாவது நெகட்டிவ் யூனியாக்சியல். இப்ப பாருங்க,
ஒன்று பாசிட்டிவ் சொல்லிட்டோம். அப்போ நெகட்டிவ் யூனியாக்சலுக்கு ஆர்டினரி ரேவோ எக்ஸ்ட்ராடினரியோட ஸ்பெரிக்கல் வேவ்ஸ் பாருங்க. அப்போ எக்ஸ்ட்ராடினரி ரே வெளியே இருக்குது, ஆர்டினரி ரே உள்ள இன்சைட்ல இருக்குது. ஸோ திஸ் இஸ் நெகட்டிவ் யூனியாக்சியல் கிறிஸ்டல். அப்போ இது ரெண்டு தான் வந்து நம்மளுக்கு ரெண்டு வகைப்படும். அப்போ யூனியாக்சியல் கிறிஸ்டல்ஸ்ல பாசிட்டிவ் யூனியாக்சியல், நெகட்டிவ் யூனியாக்சியல், இன் தீஸ் டூ கண்டிஷன்ஸ். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்ட்ஸ் ரூட்டைல் அப்படின்ற கிறிஸ்டல்ஸ். ரெண்டாவது இஃப் வெலாசிட்டி இஸ் வெரி லெஸ்ஸர், அதாவது எலிப்டிக்கல் வேவ் ஃப்ரண்ட், எக்ஸ்ட்ராடினரி இது வெளியே இருக்குது, ஆர்டினரி இது உள்ள இருந்தா, இட் இஸ் கால்ட் நெகட்டிவ் யூனியாக்சியல் கிறிஸ்டல். ஸோ திஸ் இஸ் தி டூ டைப்ஸ், பாசிட்டிவ் யூனியாக்சியல் கிறிஸ்டல், நெகட்டிவ் யூனியாக்சியல் கிறிஸ்டல்ஸ். அப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கால்சைட் கேடிபி, பொட்டாசியம் டைஹைட்ரஜன். இந்த கேடிபி அப்படின்றது பொட்டாசியம் டைஹைட்ரஜன் பாஸ்பேட்டு. இந்த கால்சைட் அப்படின்றது நேச்சுரலி அக்கரிங் கிறிஸ்டல். இந்த படிகம் கால்சைட் படிகம்ன்றது இயற்கையாகவே கிடைக்குது. இந்த கேடிபி அப்படின்றது பொட்டாசியம் டைஹைட்ரஜன் பாஸ்பேட்டு செயற்கையாக உருவாக்குறது. ஸோ டபுள் ரிஃப்ராக்ஷன் ப்ராப்பர்ட்டிஸ் இஸ் சச் பயோஃப்ரிஞ்சன் கிறிஸ்டல்ஸ் டிபெண்ட் ஆன் தீஸ் ஃபேக்டர்ஸ். என்னது இப்போ இதை நம்ம வந்து இந்த படிகங்களை வடிவமைக்கும் போது, ஒரு கருவியை உருவாக்கும் போது நம்ம என்ன பார்க்கணும், ஆப்டிக் ஆக்சிஸ் எத்தனை இருக்குன்னு பார்க்கணும், ஓரச்சு படிகமா ஈரச்சு படிகமான்னு பார்க்கணும், உள்ள வர்ற லைட்டு ஆர்டினரி ரே எக்ஸ்ட்ராடினரியாக பிரியுது. அப்போ இந்த இதையெல்லாம் பொறுத்து தான் நான் என்னால் என்ன பண்ண முடியும், ஒரு எந்த ஒரு கருவியையும் என்னால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியும், ஒரு உருவாக்க முடியும். அப்போ யூனியாக்சியல் கிறிஸ்டல்னு சொல்லிட்டோம். தென் வாட் இஸ் அ பைஆக்சியல் கிறிஸ்டல்? இட் இஸ் ஹேவிங் டூ ஆப்டிக் ஆக்சிஸ். அப்போ ரெண்டு ஒளி அச்சு இருக்கும், ஒளி பயணிக்கும் திசைக்கு ரெண்டு ஒளி அச்சு இருக்கும். கிறிஸ்டலைன் இப்போ ஆர்த்தோரம்பிக், மோனோக்ளினிக், ட்ரைக்ளினிக்லாம் இருக்குது, சில சப்ஸ்டன்சஸ் இருக்குது, அது எல்லாம் வந்து தீஸ் ஆர் தி எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் பைஆக்சியல் கிறிஸ்டல்ஸ். அப்போ யூனியாக்சியல் கிறிஸ்டலுக்கும் பைஆக்சியல் கிறிஸ்டலுக்கும் வித்தியாசங்கள். அப்போ உனக்கு வந்து நம்ம யூனியாக்சியல் கிறிஸ்டல் யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றோம், அப்படின்னா யூனியாக்சியல் கிறிஸ்டல்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஓரச்சு, ஒரு ஒளி அச்சு இருக்கிறது யூனியாக்சியல். யூனியாக்சியல்னா ஓரச்சு படிகங்கள், பைஆக்சியல்னா ரெண்டு ஒளி அச்சு இருக்கிற படிகங்கள். அப்போ இந்த ஆர்டினரி ரே எக்ஸ்ட்ராடினரி பிரியும் போது பாசிட்டிவ் யூனியாக்சியல், நெகட்டிவ் யூனியாக்சியல் இருக்கு. அப்போ பாசிட்டிவ் யூனியாக்சியலுக்கு ஆர்டினரி ரே சர்ஃபேஸ் வெளியே இருக்கும், எக்ஸ்ட்ராடினரி ரே உள்ள இருக்கும். நெகட்டிவ் யூனியாக்சியலுக்கு எக்ஸ்ட்ராடினரி ரே வந்து வெளியே இருக்கும், ஆர்டினரி ரேயோட வேவ் ஃப்ரண்ட் வந்து இன்னர் சர்ஃபேஸ்ல இருக்கும். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா யூனியாக்சியலுக்கு குவால்சைட், கால்ஸ், ரூட்டைல்லாம் இருக்குது. அதே மாதிரி பைஆக்சியல் கிறிஸ்டலுக்கு ஆல் தி மோனோக்ளினிக், ட்ரைக்ளினிக், ஆர்த்தோராம்பிக் சிஸ்டத்துல எந்தெந்த கிறிஸ்டல்லாம் இருக்குதோ இது எல்லாமே வந்து நம்ம பைஆக்சியல் கிறிஸ்டல்ஸ்னு சொல்லலாம். ஸோ இன் திஸ் லெக்சர் வி ஹவ் சீன் அபவுட் சம் ஆஃப் தி டைக்ரோயிக் மெட்டீரியல், ஹைஜன்ஸ் வேவ் தியரி. அப்போ இதுதான் வந்து ஹைஜன் தியரின்றது. வில் பி டிஸ்கஸிங் அபவுட் குவார்டர் வேவ் பிளேட், ஹாஃப் வேவ் பிளேட், இந்த அரைத்தட்டு, கால் தட்டு, அரைத்தட்டு முறையில் எப்படி தளவிளைவை உருவாக்க போறோம் அப்படின்னு பார்க்க போறோம்.